ஜீவன் எலக்ட்ரிக்கல் குரு சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நாங்கள் இன்று ரைஸ் குக்கருக்கு எவ்வாறு கண்ட்ரோல் சுவிட்ச் மாற்றுவது என்று சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். நீங்கள் பார்க்குற இந்த ரைஸ் குக்கரில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தால், பவர் கோட் வழங்குகிற இந்த 2 பின்னும் டேமேஜ் ஆகியிருக்கிறது. இந்த சுவிட்சை நாங்கள் எவ்வாறு மாற்றுவது என்று சொல்லி பார்ப்போம். பவரை வழங்குகிற 2 பின்னும் டேமேஜ் ஆகிட்டுது. அதுக்கு நாங்கள் முதல்ல ஸ்க்ரூவை கலட்டி சுவிட்சை வழி எடுக்க வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவரை இணைக்கிற ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்குது. அந்த ஸ்க்ரூவை நாங்கள் இதே போல் கலட்டி எடுத்துக்கொள்வோம். பெர்ம் கண்ட்ரோல் இணைத்திருக்கும் கண்ட்ரோலையும் நாங்கள் கலட்டி எடுப்போம். அதே போல் பசருடன் இணைக்கப்பட்டிருக்கும் தகட்டை நாங்கள் கலட்டி கொள்வோம். இதிலிருந்து வரும் வயர்களையும் நாங்கள் கலட்டி கொள்வோம். இப்போது சுவிட்சை நாங்கள் இழுத்தோம் என்று சொன்னால் சுவிட்சை இலகுவாக வெளியே எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது நீங்கள் பார்ப்பது ரைஸ் குக்கரிலிருந்து கலட்டி எடுக்கப்பட்ட பழைய சுவிட்ச். இந்த சுவிட்சுக்கு பதிலாக நாங்கள் புதிய சுவிட்சை எவ்வாறு இணைப்பது என்று சொல்லி பார்ப்போம். அளவுகள் எல்லாம் ஒரே அளவாக இருக்கின்றது. பழைய சுவிட்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 இண்டிகேட்டர் பல்ப் இருக்கிறது. ஒன்று பெர்ம், மற்ற குக். புதிய சுவிட்சில் 2 3 தான், ஒரே ஒரு இண்டிகேட்டர் பல்ப் தான் இருக்கின்றது. இந்த சுவிட்சை எவ்வாறு இணைப்பதுன்னு சொல்லி பார்ப்போம். இதே போல் இந்த சுவிட்சை நாங்கள் அந்த இடத்துல வைத்து பொருத்தி கொள்வோம். இதே போல் சுவிட்சை நாங்கள் பொருத்தி கொள்வோம். கலட்டியது போல் ஸ்க்ரூவை வைத்து டைட் பண்ணிக்கொள்வோம். பசருடன் கண்ட்ரோல் தகட்டை நாங்கள் இணைத்தாச்சுது. இப்போது பெர்ம் கண்ட்ரோலையும் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். வயர் கனெக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுடன் இணைக்க வேண்டிய வயரை கோயிலுடனும் பெர்ம் கண்ட்ரோலுடன் இணைக்க வேண்டிய வயரையும் இணைத்தாச்சுது. இப்போது எல்லா ஸ்க்ரூகளையும் ஒரு முறை டைட் பண்ணிக்கொள்வோம். ரைஸ் குக்கரின் கண்ட்ரோலை நாங்கள் பூட்டியாச்சுது. இப்போது பவரை வழங்கி பரிசோதித்து பார்ப்போம். பவர் அடாப்டரை அதுக்குரிய இடத்திலே நாங்கள் பொருத்தி பவரை வழங்கி பரிசோதித்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்ச் ஆன் பண்ணாமலே ரெட் லைட் வேலை செய்கின்றது. ரெட் லைட் பெர்ம் லைட்டாக வேலை செய்கின்றது. ஹீட் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் ஆஃப் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் ஆஃப் ஆகிட்டுது. சுவிட்சை ஆன் செய்யும்போது லைட் வேலை செய்கிறது. பழைய சுவிட்சில் பார்த்தீங்கன்னால் பெர்முக்கு தனியாகவும் குக்குக்கு தனியாகவும் 2 இண்டிகேட்டர் பல்ப் இருக்கின்றது. இந்த சுவிட்சில் தனியாக ஒரு ரெட் லைட் மட்டுமே இருக்கின்றது. நாங்கள் பவரை வழங்கியவுடன் பெர்ம் வேலை செய்யும். ஹீட் ஆகினோன்னே பெர்ம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போது லிவரை நாங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது குக் வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குக் வேலை செய்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.